பார்த்தீங்கன்னா இப்போ ரீஜனல் ஒருத்தர் பார்க்க போகிறோம் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா டிஆர் அதில் போய் ஸ்விக்கியில் போய் ஜூஸை போட்டோன்னு ஒரு டாப் கிரிமினல் கிடைப்பார். கிரிமினல் கைஸ் வேறு மாதிரி இல்லை கைஸ், வீட்லேயும் இல்லை, ஒரு டாப் 5 இருக்கார் கைஸ். வீட்லேயே 237 வீல்ஸ் கைஸ், சோலோவில். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது பாருங்கள் சின்ன ரொம்ப தான் இன்னும் இனிமே தானே அப்புறம் ஸ்பீடு என்ட்ரி டாப் 99 0 வின்ஸு விளாண்டாதானே ஆகிட்டு எனக்கு பார்த்து 67ஆம் நாள் ரைஸ்டர் மாஸ்க்கு என்ன சொல்ல வின்ஸில் பார்ப்போம். வின்ஸில் ரீஜன் ஐபிஎல் பிளாக்கர் டேய் எப்படா பிரான்ஸ்லேயே இத்தனை கில்ஸ் அடிச்சிருக்கேன். ஸோ நான் என்ன சொல்கிறேன், பிரான்ஸ்லேயே இத்தனை கில் அடிச்சிருக்கான். நான் அப்போ எப்படியே தெரியல, பிரான்ஸில் இத்தனை கில் அடிச்சிருக்கேன். 420 கில் பிரான்ஸ் இவனாச்சும் ஒத்துங்க 320 கில் கிராண்ட் மாஸ்டர்லேருந்து அடிச்சிருக்காங்க கைஸ், ஒத்துக்கலாம் கைஸ். ஆனால் அந்த லூசு பையனே வீடியோ பிடிச்சிங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோ.